ஸோ எனக்கு வந்துட்டு உங்ககிட்ட ஒரு டிப்ஸ் கேட்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க ஃபார் யங்ஸ்டர்ஸ்? இது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். இன்றைக்கி நம்ம வந்து இருக்கிற அந்த காலகட்டங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிறோம். ஸோ எவ்ரிபடி இஸ் ஸ்மார்ட். நீ ஸ்மார்ட்டாக இருக்கிறது ஓகே, ஆனால் மற்றவங்களை முட்டாளாக நினச்சிடாது. குறிப்பாக பெண்களை முட்டாளாக நினைக்காது. ஓகே, அந்த காலம்லாம் போச்சு, பெண் புத்தி பின் புத்தி. நீ வந்து அவங்கள ஏமாற்றவே முடியாது. ஸோ பி ட்ரூத்ஃபுல், உண்மையாக இரு. அந்த உண்மையை வந்து அவங்களுக்கு தே வில் ரெக்கக்னைஸ் தட் அண்ட் தே வில் லவ் தட். ஓகே, உன் முடி, உன் கலரு, உன் சிக்ஸ் பேக் அதெல்லாம் வந்து ப்ளஸ் தான். ஆனால் வாட் ஃபார் எக்ஸாம்பிள் நீயாக இருக்கட்டும், நீ லவ் பண்ணுற பொண்ணு உனக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கணும்னா உண்மையாக லவ் பண்ணணும், உன்னை உண்மையாக பிடிச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அதே தான் அவங்களுக்கும். ஸோ நீ உண்மையாக இரு, நான் உண்மையாக இருக்கேன்.